class. இன்னைக்கு UKG இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா அதுக்கு முன்னாடி நம்ம previous class நம்ம என்ன பார்த்திருந்தோம்? Very good. Vowels. Next one is consonants. Vowels na என்னன்னா consonants na என்னன்னு தெரிஞ்சு பார்த்திருந்தோம்டா. ஓகே அத தான் என்ன செய்ய போறோம் பை திரும்ப பார்க்க போறோம். ஓகேவா? Vowelsல என்னென்ன லெட்டர்லாம் நம்ம சொல்லிருந்தோம்? A E I O U. இந்த 5 லெட்டர் என்ன சொல்லிருந்தோம்? vowels னு சொல்லிருந்தோம். ஓகேவா? அந்த 5 லெட்டர்ல உள்ள vowels உள்ள லெட்டர்ல உள்ள words தான் நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன லெட்டர்ல உள்ள words பார்க்க போறோம் அப்படினா A லெட்டர்ல உள்ள words நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க. இது என்ன இமேஜ்டா? Look at the picture. Very good. Ant. என்ன picture? Ant. Okay. Next one is hat. Hat. Next one is cat. Cat. Okay. இங்க என்ன picture பாருங்க? விளையாடுறீங்களா வச்சு என்னது அது? Pet. என்னமா? Pet. Okay. Next one is tap. Tap. Okay. Next one is tap. Tap. Next one is bag. Bag. Okay. Next one is ரொம்ப ஓட்டலாம் குடிக்கும் இது என்னது? Jam. சாப்பிடுவீங்களா? ஜாம் சாப்பிடுவீங்களா? Jam. Okay. Next one is fan. Fan. Okay. Next can. Can. Okay. Next one is என்னடா? Man. என்னது? Man. ஓகே இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? A லெட்டர்ல உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சதப்ப பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்? A லெட்டர்ல இருந்தோம் E. E லெட்டர்ல உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் என்ன செய்ய போறப்ப பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே ப்ளீஸ் பாருங்க. ஓகே ப்ளீஸ் என்ன பிக்சர் இருக்கு? E லெட்டர் உள்ள வேர்ட்ஸ் தான பார்க்க போறேன்னு சொன்னேன். அப்ப இது என்ன இமேஜ் பாருங்க. வெரி குட். can. என்னமா? can. ஓகே நெக்ஸ்ட் ஒன் இஸ் egg. egg. லாஸ்ட் bell. bell. நெக்ஸ்ட் ஒன் இஸ் நம்ம எல்லாம் நல்லா படுத்து தூங்குவோம்ல அது என்னது? bed. bed. ஓகே இது என்னடா? குட்டி குழந்தைகளுக்கு இத வச்சு யாரும் எழுதிட்டே இருப்பீங்க. என்னது இது? pen. pen. ஓகே இது என்னடா? என்ன நம்பர்? 10. 10. ஓகே நெக்ஸ்ட் ஒன் இஸ் இது என்னது? வானத்துல போகும்ல பாப்போம்ல அது என்னது? jet. jet. ஓகே நெக்ஸ்ட் ஒன் இஸ் இது என்னயா? வெரி குட். leg. leg. next web. web. ஓகே இந்த சிலந்தி பூச்சி கூடு கட்டும்ல அது என்ன சொல்றாங்க? web. ஓகே நெக்ஸ்ட் ஒன் இஸ் இது என்னயா? well. well. okay next one is net. net. மீன் பிடிப்பாங்களா வலை? அது என்னது? net. ஓகேடா. ஓகே குட்டீஸ் இப்போ நம்ம பண்ண பார்த்தா vowelsல A லெட்டர் உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சோம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன செஞ்சோம்? E லெட்டர்ல உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சோம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரைம்ஸ் பார்க்க போறோம். ஓகேவா? என்ன ரைம்ஸ்? போட் பத்தி தான். ஓகேவா? போட்ல என்ன செய்றா எப்படிலாம் என்ஜாய் பண்றோம்னு சொல்லி என்ன செய்ய போறோம் இப்ப பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்போ நம்ம ரைம்ஸோட டாபிக் என்ன? ரோ ரோ யுவர் போட். என்னமா? ரோ ரோ யுவர் போட். ஓகே பாடலாமா? பாருங்க. ரோ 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 யுவர் போட் gently down the stream, merrily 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 life is but a dream. So my dress, tailor show it for me. Merrily, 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 I will go for a party today. Go to school on a time.
ஓகே குட்டீஸ், இதே மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, மிஸ்ஸோட சேர்ந்து பாடலாமா? பாருங்க, நோ டைம் பாருங்க. ஓகேவா? ரோ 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 யுவர் boat gently down the stream. Merrily, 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 life is but a dream. Show, show, show my dress, tailor show it for me. Merrily, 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 I will go for the party today. Go, go, go to school on a time. Merrily, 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 we shall reach a rhyme. Okay, this is rhymes. நல்லா இருந்ததா? இதே மாதிரி என்ன செய்ய, நீங்களும் உங்க வீட்ல ரைம்ஸா பாடி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்த்திருந்தோம்? பபிள்ஸ்ல ஏ லெட்டர்ல உள்ள வேர்ட்ஸ் பார்த்திருந்தோம், ஈ லெட்டர்ல உள்ள வேர்ட்ஸ் பார்த்திருந்தோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்திருந்தோம்? உங்களுக்கு பிடிச்ச ரைம்ஸ் பார்த்திருந்தோம். ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ன செய்யுங்க, உங்களுடைய புக்ல இருக்குது, இதை பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ரைம்ஸ் எங்களுக்கு பாடி மறக்காம வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், I will meet on next video. Bye.